Hi friends, welcome back to our channel Seenu Tech Tamil. நான் உங்கள் சீனு. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூஸ்வலாக இன்கமிங் கால் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகணும் அப்படின்றதுக்காக இதுக்கு முன்னாடிலாம் ரிங்டோன் நம்ம செட் பண்ணியிருப்போம். ரிங்டோன் செட் பண்ணி அது மூலிமா இன்கமிங் கால் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதே இன்கமிங் காலுக்கு வீடியோ ப்ளே ஆகிற மாதிரி எப்படி நம்ம செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு ஆப் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ டோன் அப்படின்றது தான் இந்த ஆப்போட நேமு. இந்த ஆப் நம்மளுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோ டோன் அப்படின்றது தான் இந்த ஆப்போட நேமு. இது உங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இதே இன்கமிங் காலுக்கு நீங்கள் ஃபோட்டோ டிஃபால்ட்டாக செட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துங்க. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ டோன் அப்படின்ற ஆப் நம்ம ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகிற ஹோம் பேஜ் இதாக தான் இருக்கும். செட் வீடியோ டோன் ஆஸ் யுவர் டிஃபால்ட் ஃபோன் ஆப். அதாவது உங்களோட ஃபோன் ஆப்புக்கு பதிலாக வீடியோ டோன் நீங்கள் டிஃபால்ட் ஆப்பாக செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்குது. வீடியோ டோன் செலெக்ஷன் பண்ணிவிட்டு செட் அஸ் டிஃபால்ட் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஆப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஓரளவு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கெட் ஸ்டார்டட் கொடுத்துருங்க. கெட் ஸ்டார்டர் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆப் எப்படி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அண்ட் இது எப்படி ஒர்க் ஆகுது, தேவைப்பட்டால் நீங்கள் உங்களோட ஹோம் பேஜில் இருக்கிற ஃபோன் டயல் பேட் ஃபோன் ஆப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷோ ஆகுது. அண்ட் வீடியோவும் நீங்கள் இப்படி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் எப்படி வரும் அப்படின்றதுக்கான வீடியோவும் உங்களுக்கு இதில் காமிக்கிறாங்க. லொக்கேஷன் பர்மிஷன் கேட்கும். லொக்கேஷன் பர்மிஷன் இந்த ஆப் யூஸ் பண்ணும்போது மட்டும் லொக்கேஷன் பர்மிஷன் நீங்கள் கொடுத்துங்க. ஃபஸ்ட்டாக இருக்க வீடியோ ரிங்டோன்ஸ் அப்படின்னு இருக்காங்க. அது நம்ம கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணதும் கீழே லைப்ரரி இருக்குது. அதில் நிறைய டிஃபால்ட்டான வீடியோ இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கேலரின்னு இருக்கு இல்லைங்களா, கேலரி நம்ம மொபைலில் இருக்கிற வீடியோஸ் செட் பண்ணுறதுக்கு கேலரி கிளிக் பண்ணாக்கா அது பர்மிஷன் கேட்கும். உங்களோட கேலரி ஆக்சஸ் பண்ணிக்கலாமா, அதுக்கு நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அடுத்து ஸ்கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட மொபைலில் இருக்கிற எல்லா வீடியோவுமே இதில் வரும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் அந்த வீடியோ சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு வீடியோ சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோ ஆகுது. ப்ரீவியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மேலே. அந்த ப்ரீவியூன்றது கிளிக் பண்ணுறேன். ப்ரீவியூ கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதிலே ஷோ ஆகிடுது. அதாவது நான் செட் பண்ணுற வீடியோ இன்கமிங் கால் வரும்போது எப்படி வரும் அப்படின்னு இதிலே காமிச்சிடுது. அதுக்கே செட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த செட்டில் ஆப்ஷனில் மொத்தம் 3 ஆப்ஷன் காமிக்குது. அதாவது உங்களோட வீடியோ ட்ரிம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டாக இருக்குது இல்லைங்களா, செலக்டாக ட்ரிம் யுவர் வீடியோ லென்த். வீடியோட லென்த்தை நீங்கள் குறைக்கிறதுனாலும் குறைச்சிக்கலாம். அப்படி இல்லைனா கட் பண்ணி செட் பண்ண தான் செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ட்ரிம் பண்ணுற ஆப்ஷன் போகுது. ட்ரிம்மிங் ஆப்ஷனில் இந்த வீடியோ நீங்கள் ட்ரிம் பண்ணணும்னா, அதாவது இதில் கொஞ்சமாக தான் எனக்கு ஷோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட் பண்ணி நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். ட்ரிம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஆடியோ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்குள்ள ஆப்ஷனும் காமிக்கும். அந்த இதில் இருக்க ஆடியோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வேறு ஆடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மாற்றியும் வச்சுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் செட் பண்ணிட்டு மேலே செட்டுன்னு ஆப்ஷன் இருக்கும். அது கொடுத்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ உங்களோட கான்டாக்டில் இருக்கிற எல்லாருக்குமே டிஃபால்ட்டாக இருக்கணுமா, அப்படி இல்லாமல் இல்லை எனக்கு ஒரு சில கான்டாக்ட், அதாவது பர்டிகுலர் கான்டாக்ட் மட்டும் தான் இந்த வீடியோ வரணும், மற்ற எந்த கான்டாக்டும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா செலக்ட் கான்டாக்ட் கொடுத்து நீங்கள் எந்தெந்த கான்டாக்ட் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லை எல்லா இன்கமிங் காலுக்குமே எனக்கு வரணும் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா செட் ஆஸ் டிஃபால்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட் ஆகிடும். அதாவது நீங்கள் செட் பண்ண அந்த வீடியோ உங்களோட இன்கமிங் காலாக வரதுக்கு உண்டான ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ செட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப ஓரலாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற என்னென்ன இருக்குது அதோட பெர்மிஷன்ஸ்லாம் இருக்குது. பர்மிஷன் லாகின் பண்ணதுக்கப்புறம் வீடியோ ரிங்டோன்ஸ் கிளிக் பண்ணிக்கிறோம். அதில் போய் கேலரி இருக்குது இல்லைங்களா, கேலரியில் ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த வீடியோ வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கிறோம். அதை தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படின்னா சவுண்ட் ரீப்ளேஸும் பண்ணிக்கலாம். அண்ட் செட் பண்ணும்போது உங்களோட கான்டாக்ட்டுக்கு எல்லா கான்டாக்ட்டும் செட் பண்ணுமா, டிஃபால்ட்டாக செட் பண்ணுமா, அப்படி இல்லைனா ஏன்னா பர்டிகுலர் கான்டாக்ட் மட்டும் செட் பண்ணுமான்ற செட்டிங் இருக்குது. அப்படியே நீங்கள் செட் பண்ணிவிட்டு செட் கொடுத்தீங்கன்னா வீடியோ செட் ஆகிடும். ஸோ அடுத்து இந்த வீடியோ செட் ஆகிடுச்சு. இப்போ இது எப்படி இன்கமிங் கால் வரும்போது ஒர்க் ஆகும் அப்படின்றத நான் இப்போ காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மட்டும் காமிச்சிருக்கேன். முன்னாடி வீடியோவோட ப்ரோமோலே இன்கமிங் கால் வரும்போது எப்படி ஷோ ஆகுன்ட்டு மொபைல்லே காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு இன்கமிங் காலுக்கு எப்படி வீடியோ செட் பண்ணுறது அப்படின்றதான ஆப்பு. அதோட டீட்டெயில்ஸ் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் எதனா கம்ப்ளைண்ட் எதாவது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு பயனுள்ள டெக் தகவலோடு சந்திப்போம். நன்றி.